I've been dreaming on in my head like I've seen it. வெல்கம் டு அவர் சேனல் சக்கரசாதமும் வடகரியும். இன்னைக்கு குக் வித் கோமாளியில் தர்ஷன் அவங்க சுறா புட்டு தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சொரா மீன் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மீனோட தலை யூஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் அதை வச்சு குழம்பு வச்சுருங்க. வெறும் அந்த உடம்பை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு இந்த மாதிரி கழுவிடலாம். நாம் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தான் மீனை வேக வைக்க போகிறோம். நிறைய பேர் வானலில் தண்ணி ஊற்றிட்டு அதில் இந்த மீன் போட்டு வேக வைப்பாங்க. அப்போ இந்த மீன் வேகும்போது அந்த தண்ணியிலே சத்தெல்லாம் போயிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் போட்டு எல்லாத்தையும் வேக வச்சிடலாம். இட்லி குண்டானில் ஒரு 2 கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதித்தோடனே நம்மளோட இட்லி தட்டை இதில் வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷமாவது நீங்கள் இதை வேக விடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளோட சொராலாம் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். மேலே இருக்க அந்த தோல் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கப்பில் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தண்ணியை கையில் தொட்டுட்டு நீங்கள் தோலை உரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. நல்லா வெந்திருந்துச்சுன்னா இந்த மாதிரி தோல்லாம் ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி எல்லா தோலையுமே தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் மீனில் இருக்க எல்லா தோலையுமே எடுத்துட்டேன். நம்ம இப்போ புட்டு பண்ணுறதுக்கு இந்த மீனுக்கு நடுவில் முள் இருக்கும்ல, அதை எடுத்துடலாம். ஆக்சுவலாக இந்த முள்ளே நல்லா வெந்திருக்கும். நான் ஒரு சின்னதாக உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உடையுதுன்னு. இது பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றோன்னா அப்படியே சாப்பிட்லாம். பட் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மீனில் இருக்க அந்த நடு முள்ளை மட்டும் தனியாக எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா முள்ளையுமே நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போது நம்ம புட்டு செய்கிறதுக்கு இதை நல்லா உதிர்த்து விட்டுக்கணும். நல்லா லைட்டாக சூடாக இருக்கும் போதே நீங்கள் அந்த தோலை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு வானல் வச்சுட்டு அதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும் போது உங்களோட புட்டோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 பச்சை மிளகாவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருங்க. குழந்தை பிறந்த பெண்களுக்கு பால் நல்லா சுரக்குன்னு சொல்லிட்டு இந்த சுறா புட்டு செஞ்சு தருவாங்க. ஸோ அதோட இந்த மாதிரி பூண்டு நல்லா சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்க உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதில் 2 இஞ்சி துண்டை நான் இடித்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இந்த வானலில் சேர்த்துடலாம். இப்போது நான் சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் அதை 2 கட் பண்ணிக்கோங்க. பட் என்னோடது சின்னதாக இருக்குன்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இந்த புட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த சொரா மீனை சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா குத்தி விட்டு கிளறி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல உதிராக வரும். கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சம் நெய் விட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான சொரா புட்டு ரெடி ஆகிடுச்சு. நல்ல சுட சுட சாதம் இல்லைனா ரசம் சாதத்துக்கெலாம் இந்த சொரா புட்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குக் வித் கோமாளியில் வர ரெசிபிஸ் எல்லாமே நம்ம ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோடைய லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய் ஃப்ரம் சக்கரசாதமும் வடகரியும்.